எஸ்ஆர்எஸ் வானொலியின் இன்றைய கவிதையும் கானமும் நிகழ்விலே உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் அன்பின் ரமேஷ். இந்த நிகழ்வினை உங்களுக்கு தர ஆதரவு தந்த எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியின் உரிமையாளர் எனது அருமை நண்பன் ரவிஷான் அவர்களுக்கும், இந்த நிகழ்வினை தொகுத்து வழங்க உதவிய அன்பு சகோதரி நிரா சுரேஷ் அவர்களுக்கும், இந்த நிகழ்வினை எஸ்ஆர்எஸ் வானொலியோடாக கேட்டு ரசித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஜெயா ஸ்ரீஹர குருக்கள் அவர்களின் 60வது அகவை நாளை முன்னிட்டு நட்புக்கள் வழங்கும் கவிதையும் கானமும். நீடு
இங்கே முதலாவதாக வரும் கவிதை புதிய கவிதை சாரல் நிறுவனர் முனைவர் வி.ஜி. அசோகன் அவர்கள் சென்னையிலிருந்து எழுதி அனுப்பிய கவிதை. தேம்ஸ் நதிக்கரை ஒரு இலக்கிய தேவதையை என் தமிழ் நிலத்திற்கு பரிசளித்து மகிழ்ந்தது. அந்த ஏந்திழையின் மலர் பெயரில் மகரந்த துகள் உதிரும். அந்த திருமகளின் குவளை விழிகளில் பூந்தமிழ் பூ பூக்கும். புன்னகை இதழெங்கும் கண்ணல் தமிழ் ஊரும். கருணை தேவதையை எங்கள் சென்னை விமான நிலையம் ஒரு பனிமலை பொழிந்த ஈர விடியலில் அறிமுகம் செய்தது. குளிர்காற்று மெல்ல வந்து ஜெயஸ்ரீ என்ற அழகு திருப்பெயரை என் செவிகளில் சிந்திவிட்டு போனது. பேரழகை பெண்ணொருத்திக்கு பொருத்தி பார்க்க பிரம்ம நிலவேனில் காலம் ஒன்றில் தவம் இருந்தான். அந்த நாளும் வந்தது. குயில் ஒன்று குரலை பரிசாக வழங்கிவிட்டு பறந்து போனது. மயிலொன்று தங்க நிறமூட்டிய வண்ணத்தில் சங்கு கழுத்தை தாரை வார்த்தது. எம்மிறைவன் காஞ்சி ஏகம்பன் நீண்ட ஆயுள் எழுதி இந்த தேவதையின் பிறக்கும் திருநாளை தெரிவித்து மகிழ்ந்தான். எங்கள் தேவதையை தன் தாளம்பூ நிற வயிற்றில் அந்த தெய்வத்தாய் பனிக்குடம் உடைத்து பரிசளித்தார். தேவதையே, எங்கள் இலக்கியத்தின் பூமலை, உன் அழகிய அவதார திருநாளை நுரைப்பூக்கள் ஓடி வந்து அலையுதலில் முத்தம் சிந்தும் மாமல்லபுர கடற்கரை கோயில் நிழலில் நின்று வாழ்த்தி மகிழ்ந்தேன். என்றும் அன்புடன் முனைவர் வி.ஜி. அசோகன். பொறந்திருக்கும் பேபியே ஒன்னு அழகோடு பெற்ற அம்மாவாகவே பெருகாலம் பார்த்து நெசவாகவே நீ பிறந்ததும் விழுந்து எதம்பாகவே கண்ணி மறந்த நாள் ஐசு பின்னேறிட்ட வாழ பார்த்து பார்த்தேன் இங்கிலீஷ் ஆள் கலர் கலரா மிளுகவதி ஏத்துவேன் ஒரு காதுக்குள்ளே ரகசியமா பார்த்துவேன்
உள்ளூர கூடி உன்னை பார்த்துவேன், நானும் உள்ளூர இருந்து உன்னை பார்த்துவேன். பூவுக்கு பிறந்த நாள், உன்னா கண்ணி மறந்த நாள், வயசு பின்னேறிட்ட வாழ் பார்த்து வந்தேன். இங்கிலீஷ் ஆள் கலரா மில்கவதி ஏத்துவேன், உன் காத்துக்குள்ளே ரகசியமா பார்த்துவேன். கலரா மில்கவதி ஏத்துவேன், உன் காத்துக்குள்ளே ரகசியமா பார்த்துவேன். அடுத்ததாக வரும் வாழ்த்து கவிதை திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த செவ்வானம் பெண்பால் கவிகள் அமைப்பின் நிறுவனர் கவித்தேனி சக்தி கானா மகராசி அவரிடமிருந்து. ஏப்ரலில் மலர்ந்த எனதருமை தோழியே, காப்பகத் தமிழிருக்க கருத்தாய் வாழ்த்திட்டேன். இல்வாழ்வில் தித்திப்பாய் இன்பச் சுவை கூட்ட சொற்களை தேடுகின்றேன். புது புலனாய் ஊற்றெடுத்தே சுனையாய் வந்துதிக்க புன்னகை பூக்களேந்தும் பூச்செண்டாய் தந்திட்டேன். என்னவளே என்றுணர்ந்த ஏகாந்த உறவுதனில் பண்ணொடு பறைசாற்றி பல்லாண்டு வாழ்ந்திடவை. விண்ணகத் தேவரெல்லாம் விரைந்தொழித்த வாழ்த்துப்பாவில் கண்ணான கணவரோடு கரம் பற்றி வழிமொழிய பெண்ணான பெருந்தகையே, பேராண்மை கொண்டவளே, உன்னோடு உரைகின்ற உத்தமர்தம் புகழுரையும் அகத்துள் நிறை நல்கும் புகுகின்ற சொல்லெல்லாம் சுவாசமும் பெற்றாங்கு தும்பை போல் வாசமாக நெடுநாள் நேர்த்தியும் நோயில்லா வாழ்வும் குறைவில்லா செல்வமும் வீடு பேறு விளங்க வெற்றி வேலின் துணையும் வீறு கொண்ட வேள்வித்தாயின் துணையும் கனிவுடன் சூழ்ந்தே கனிதர ஏற்றும் ஏணியாய் ஏற்கும் வளநலமே சூழ நல் மனமே ஆள்க நலமுடனே வாழ்க. வாழ்க என வாழ்த்துகின்றேன் அன்பிற்கினிய தோழி ஜெயாஸ்ரீயின் பிறந்த நாளில். என்றும் அன்புக்கரம் பற்றிடும் உறவில் நாமாக வாழ்வோம் தோழியே. சற்று ஓய்வெடுங்கள், அவள் வந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள். பூக்களே சற்று ஓய்வெடுங்கள், அவள் வந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள். என்றால் அது அழகு என்றால் அது ஐகளின் ஐயவள் தானா? என்றால் அது கடவுள் என்றால் அந்த கடவுளின் துகள் அவள் தானா? ஐயோ என திகைக்கும் ஐயன வியக்கும் ஐகளுக்கெல்லாம் விடுமுறையை அவள் தந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள். பூக்களே சற்று ஓய்வெடுங்கள், அவள் வந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள்.
இதயத்தை அணைக்க அவள் இவனை அணைக்க அவள் செய்கையில் பெய்வது ஐ. அவள் விழியின் கனிவில் எந்த உலகம் பணியும் சிறு நோய்கள வையமில்லை. என் கைகளை கோர்த்திட விரலை இனி தைத்து நீ வைத்திட நம் நிழலை. அவள் இதழ்களை நுகர்ந்து விட பாதை நடுக தவம் புரியும் பூக்கள சற்று ஓய்வெடுங்கள். அவள் வந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள். ஹே ஐ என்றால் அது அழகு என்றால் அந்த ஐகளின் ஐ அவள் தானா? ஹே ஐ என்றால் அது கடவுள் என்றால் அந்த கடவுளின் துகள் அவள் தானா? ஐயோ என திகைக்கும் ஐ என வியக்கும் ஐகளுக்கெல்லாம் விடுமுறையை அவள் தந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள். நீ வீழ்ச்சி போலே நின்றவனா இந்த ஒரு உடையானா? வான்முட்டு மலையை போன்றவனானாட ஒரு மேடையானா? என்னுள்ளே என்னை கண்டவள் யாரென்று என காண செய்தாள். கேளாமல் நெஞ்சை கொய்தவள் சிற்பம் செய்து கையில் தந்தாள். யுகம் யுகம் ஆட முகம் இது போதும். புகலிடம் என்று உந்தன் நெஞ்சம் மட்டும் போதும். மறு உயிர் தந்தாள், நிமிர்ந்திடச் செய்தாள். நகர்ந்திடும் பாதை எங்கும் வாசம் வீச வந்தாளே. பூக்களே சற்று ஓய்வெடுங்கள். அவள் வந்து விட்டாள், அவள் வந்து விட்டாள். ஹே ஐ என்றால் அது அழகு என்றால் அந்த ஐகளின் ஐ அவள் தானா? ஹே ஐ என்றால் அது தலைவன் என்றால் அந்த ஐகளின் ஐ அவன் நீயா? ஐயோ என திகைக்கும் ஐ என வியக்கும் ஐகளுக்கெல்லாம் விடுமுறையை அவள் தந்து விட்டாள். அடுத்ததாக வரும் வாழ்த்து கவிதையை அனுப்பியிருப்பவர் கனடாவிலிருந்து கவிதை தூவானத்தின் நிறுவனர் திருமதி அனுஷா செல்வரட்னம் அவர்கள். பொன்னொளி வீசும் பிறந்த நாளை வாழ்த்துகின்றேன். வாழ்க்கை பயணத்தில் வதுவையாகியே வாழ்கின்றார் ஜெயா ஸ்ரீ வையகத்தில் வளமுடன் நிறைவாக. தரணியில் இன்புற்று தலை நிமிர்ந்து வாழ்வதற்கு திருவருள் கூடிய தவத்தின் பயனாய் ஈரிரண்டு பிள்ளைகளும் இனிய பேரர்களும் இல்லறத்தில் நல்லறத்தால் இவர் பெற்ற பேராகும். அம்மா என்றழைக்க அங்கீகாரம் அளித்தனர். அவைதனில் முன்னிருக்க ஆளுமையாக திகழ்பவர். கண்டங்கள் கடந்து கல்வியில் சிறந்தனர். கொஞ்சி மகிழ குழந்தைகள் கொடுத்தனர். இளமை திருமணமும் இடப்பெயர்வும் ஈடற்ற ஆசையாக இதயத்தில் சுமந்திருந்த தமிழ் மொழி பற்றின் தவிப்பினை நிறைவேற்றி கடல் கடந்து வந்து கவிதைகள் படைப்பவர். நட்பின் உயர்வை நயமுடன் உணர்ந்து பண்பாய் பழகும் பாங்குடை பாங்கி எண்ணங்கள் சிறக்க இமயத்தை தொட்டு வண்ணமாக வாழ்கவென வாழ்த்துகிறேன் நெஞ்சார. பாரதி கண்ட புதுமை பெண்ணே, பாக்கள் படைத்து பாரில் பாவலராக வேறு பல கண்டு பெருவாழ்வு பெற்றிட பொன்னொளி வீசும் பிறந்த நாளில் வாழ்த்துகின்றேன். வாழ்க வளமுடன் மேலும் பல்லாண்டு. பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதாப்பூ, சிவந்த கன்னங்கள் ரோசாப்பூ. அப்புறம் கண்ணல்ல கண்ணல்ல அல்லிப்பூ, சிரிப்பு மல்லிகைப்பூ.
பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதாப்பூ சிவந்த கன்னங்கள் ரோசாப்பூ கண்டல்ல கண்ணல்ல அல்லிப்பூ சிரிப்பு மல்லிகைப்பூ சிறு கைவளை கொஞ்சிடும் கொய்யாப்பூ அவள் கைவிரல் ஒவ்வொன்றும் பன்னீர்ப்பூ மைவிடி ஜாடைகள் முல்லைப்பூ மணக்கும் சந்தனப்பூ சித்திரமேனி காடம்பூ சேலை அணியும் ஜாதிப்பூ சிற்றிடை மீது வாழைப்பூ ஜொலிக்கும் செண்பகப்பூ பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதாப்பூ சிவந்த கன்னங்கள் ரோசாப்பூ கண்ணல்ல கண்ணல்ல அல்லிப்பூ சிரிப்பு மல்லிகைப்பூ போல நடப்பவள் என்னை தழுவ காத்து கிடப்பவள் செந்தமிழ்நாட்டு திருமகள் எந்த தாய்க்கு வாய்த்த மருமகள் சிந்தையில் தாவும் பூங்கிழி அவள் சொல்லிடும் வார்த்தை தேன்துளி அஞ்சுகம் போல இருப்பவள் கொட்டும் அருவி போல சிரிப்பவள் மெல்லிய தாமரை காலெடுத்து நடையை பழகும் பூந்தேறு மெட்டியை காலில் நான் மாட்ட மயங்கும் பூங்கொடி பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதாப்பூ சிவந்த கன்னங்கள் ரோசாப்பூ கண்ணல்ல கண்ணல்ல அல்லிப்பூ சிரிப்பு மல்லிகைப்பூ சிறு கைவளை கொஞ்சிடும் கொய்யாப்பூ அவள் கைவிரல் ஒவ்வொன்றும் பன்னீர்ப்பூ மைவிடி ஜாடைகள் முல்லைப்பூ மணக்கும் சந்தனப்பூ சித்திரமேனி காடம்பூ சேலை அணியும் ஜாதிப்பூ சிற்றிடை மீது வாழைப்பூ ஜொலிக்கும் செண்பகப்பூ பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதாப்பூ சிவந்த கன்னங்கள் ரோசாப்பூ கண்ணல்ல கண்ணல்ல அல்லிப்பூ சிரிப்பு மல்லிகைப்பூ நில ஒளி அவள் சீலென தீண்டும் பனித்துளி கொஞ்சிடும் பாத கொலுசுகள் அவை கொட்டிடும் காதல் முரசுகள் பழத்தை போல இருப்பவள் வெள்ள பாகை போல இனிப்பவள் சின்னமை விழி மெல்ல திறப்பவள் அதில் மன்மதராகம் படிப்பவள் உச்சியில் வாசனை பூ முடித்து உலவும் அழகு பூந்தோட்டம் மெத்தையில் நானும் சீராட்ட பிறந்த மோகனம் பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதாப்பூ சிவந்த கன்னங்கள் ரோசாப்பூ கண்ணல்ல கண்ணல்ல அல்லிப்பூ சிரிப்பு மல்லிகைப்பூ சிறு கைவளை கொஞ்சிடும் கொய்யாப்பூ அவள் கைவிரல் ஒவ்வொன்றும் பன்னீர்ப்பூ மைவிடி ஜாடைகள் முல்லைப்பூ மணக்கும் சந்தனப்பூ சித்திரமேனி காடம்பூ சேலை அணியும் ஜாதிப்பூ சிற்றிடை மீது வாழைப்பூ ஜொலிக்கும் செண்பகப்பூ இதோ கடைசியாக வரும் வாழ்த்து மடல். இந்த வாழ்த்தை எழுதி அனுப்பியிருப்பவர் கவிஞர் தமிழ்நதி கிரேஸ் அபி. நேரில் கண்டதில்லை நேசமோ அதிகம், பார்க்காது கிடைத்த பாரிய பொக்கிஷம். ஜெயா ஸ்ரீ அக்கா. கவிதையில் இணைந்த கலையான உறவு, மேவிடும் அழகில் மேன்மை கொண்டவள். இன்று போல் என்றும் வாழ்வில் வளங்களோடு நிறைந்து வாசனையில் மலராக பாசம் வீசி தேசமெங்கும் வண்டாக பறந்து தேவகானம் பாடி நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் வாழ பல்லாண்டு வாழ்த்துகின்றேன்.
ரெண்டே ரெண்டு கண்ணா ஒவ்வொன்றும் காவியம் ஒரு மூன்றாம் பிறையை சுற்றி தங்க ஜரிகை நெய்த நெற்றி பனிப்பூக்கள் தேர்தல் வைத்தான் அடி உனக்கே என்றும் வெற்றி பிரம்மன் செய்த சாதனை உன்னில் தெரிகிறது உன்னை எழுதும் போதுதான் மொழிகள் இனிக்கிறது பெண்ணே நீயும் பெண்ணா பெண்ணாகிய ஓவியம் ரெண்டே ரெண்டு கண்ணா ஒவ்வொன்றும் காவியம் புறாயிரகில் செய்த புத்தம் புதிய மெத்தை உந்தன் மேனி என்று உனக்கு தெரியுமா சீனச்சுவரை போலே எந்தன் காதல் கூட இன்னும் நீளமாகும் உனக்கு தெரியுமா பூங்கா என்ன வாசம் என்று உந்தன் மீது தெரியும் தந்தம் என்ன வண்ணம் என்று உன்னை பார்க்க தெரியும் காதல் வந்த பின்னாலே கால்கள் ரெண்டும் காற்றில் செல்லும் கம்பன் செல்லி சேர்ந்துதான் கவிதை எழுதியது எந்தன் முன்பு வந்துதான் பெண்ணாய் நிற்கிறது பெண்ணே நீயும் பெண்ணா பெண்ணாகிய ஓவியம் ரெண்டே ரெண்டு கண்ணா ஒவ்வொன்றும் காவியம் மழை வந்த பின்னால் வானவில்லும் தோன்றும் உன்னை பார்த்த பின்னால் மழை தோன்றுதே பூக்கள் தேடித்தானே பட்டாம்பூச்சி பறக்கும் உன்னை தேடிக்கொண்டு பூக்கள் பறந்ததே மின்னும் வித்தை என்ன என்று மின்னல் உன்னை கேட்கும் எங்கே தீண்ட வேண்டும் என்று தென்றல் உன்னை கேட்கும் உன்னை பார்த்த பூவெல்லாம் கையெழுத்து கேட்டு நிற்கும் நீதான் காதல் நூலகம் சேர்ந்தேன் புத்தகமாய் நீதான் காதல் பூமழை நனைந்தேன் பத்திரமாய் பெண்ணே நீயும் பெண்ணா பெண்ணாகிய ஓவியம் ரெண்டே ரெண்டு கண்ணா ஒவ்வொன்றும் காவியம் அரை நொடிதான் என்னை பார்த்தாய் ஒரு யுகமாய் தோன்ற வைத்தாய் பனித்துளியாய் நீயும் வந்தாய் பார்க்கடலாய் நெஞ்சில் நின்றாய் பிரம்மன் செய்த சாதனை உன்னில் தெரிகிறது உன்னை எழுதும் போதுதான் மொழிகள் இனிக்கிறது இதுவரை நீங்கள் கேட்டது ஜெயா ஸ்ரீஹர குருக்கள் அவர்களின் 60வது அகவை நாளை முன்னிட்டு நட்புகள் வழங்கிய கவிதையும் கானமும். இந்த நிகழ்வை என்னுடன் இணைந்து தொகுத்து வழங்கியவர் அருமை சகோதரி நிரா சுரேஷ் அவர்கள். SRS வானொலியிலே இந்த நிகழ்வை வழங்க எனக்கு ஆதரவு தந்த எனது அருமை நண்பன் ரவிஷான் அவர்களுக்கும் SRS வானொலிக்கும் இந்த நிகழ்வினை கேட்டு ரசித்து வாழ்த்திய அனைவருக்கும் எனது நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நிகழ்வில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் ரமேஷ்.
வளர்க ஊராண்ட மன்னர் புகழ் போலே உலகாண்ட புலவர் தமிழ் போலே நூறாண்டு காலம் வாழ்க நோய் நொடி இல்லாமல் வளர்க ஊராண்ட மன்னர் புகழ் போலே உலகாண்ட புலவர் தமிழ் போலே நூறாண்டு காலம் வாழ்க நோய் நொடி இல்லாமல் வளர குறையாது வளரும் பிறையாக குவியாத குமுத மலராக குறையாது வளரும் பிறையாக குவியாத குமுத மலராக குன்றாத நவநிதியாக குன்றாத நவநிதியாக துள்ளி குதித்தோடும் ஜீவநதியாக நீ வாழ்க நீ வாழ்க நூறாண்டு காலம் வாழ்க நோய் நொடி இல்லாமல் வளர்க ஊராண்ட மன்னர் புகழ் போலே உலகாண்ட புலவர் தமிழ் போலே நூறாண்டு காலம் வாழ்க நோய் நொடி இல்லாமல் வளர்க பிழையாத மண்ணில் தளிராக மலராத கொடியில் பனியாக விளையாத மண்ணில் தளிராக மலராத கொடியில் பனியாக மலடென்ற பேரும் பொய்யாக மலடென்ற பேரும் பொய்யாக வந்த மகனே உன்